வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இரும்பலுக்கான மருந்து தயாரிக்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம தயாரிக்க போகிறோம். இது வந்து நீங்கள் 3 வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பலே இருக்காது. இது வந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து இஞ்சி, இந்த அளவு இஞ்சியை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த எசன்ஸ் மட்டும் எடுத்துக்கணும். அந்த எசன்ஸையும் அதிலே ஊற்றிக்கோங்க. லெமன், இந்த லெமனை வந்து கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. ஒருத்தருக்கு ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. பாதி லெமன் பிழியணும் அவசியம் இல்லை. இது மாதிரி நீங்கள் காலையில், சாயந்தரம், மத்தியானம், நைட்டு 3 வேளையும் இது குடிச்சிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் தேன், இவ்வளோதாங்க. இது 3 இது எல்லாத்தையும் கலந்துட்டு நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டியது. இது ஒரு டானிக் மாதிரி இருக்கும், பசங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுக்கு இது ஃபஸ்ட்டு குடிக்கிறது கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வாங்கி குடிப்பாங்க. என் பசங்களுக்கெல்லாம் இந்த இரும்பல் வந்துச்சுன்னா இதுதான் கொடுப்பேன். நான் வேறு எந்த டானிக்கும் கொடுக்க மாட்டேன். வேறு எதனா டானிக் குடித்தா நம்மளுக்கு வந்து இரும்பல் அதிகமாக தவிர குறையாது. ஆனால் வந்து இது மாதிரி டானிக் வந்து நான் வீட்டிலே செய்கிறது வந்து பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை வந்து என் சின்ன குழந்தையிலேருந்து ஒரு 10 இயர்ஸாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது இரும்பல் வரும்போது இதை கொடுத்துருவேன். 3 டைம்ஸ் கொடுத்துருவேன் இது. அதுக்கப்புறம் அந்த இரும்பல் எங்கே போகுதுன்னே தெரியல. அப்படியும் இதில் கம்மியாகலைன்னா இரும்பல் பசங்கக்கிட்ட இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலும் இந்த 4 ஏலக்காய் வந்து நல்லா மென்று முழுங்கிடணும். அந்த எசன்ஸை முழுங்கிட்டு தண்ணி வெதப்பான தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா இரும்பல் எங்கே போகுதுன்னே தெரியாது. இது மாதிரி ரெமெடி வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு நம்ம வந்து குணப்படுத்திக்கலாம். இது மாதிரி இல்லை கைவசம் வச்சுட்டா டக்குன்னு நம்ம வந்து எல்லாத்தையும் குறைச்சிக்கலாம். அதிகமாகாமல் குறைச்சிக்கலாம் இரும்பலெல்லாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ஜூஸை வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.